ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் தர்ஷினி. வளர்ந்த நாட்டிலிருந்து வளர்ந்துக்கிட்டு இருக்க நாடு எல்லாமே டெவலப்மெண்ட் அப்படின்னு சில விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். ஆனால் எல்லாருமே மேஜராக மறந்து போகிற விஷயம் என்னென்னா, என்னதான் நம்ம டெவலப்மெண்ட் பண்ணாலும், என்னதான் நம்ம மேலே மேலே க்ரோ ஆகிக்கிட்டே போனாலுமே, நேச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம டச் பண்ணிட்டோம் அப்படின்னா, எவ்வளோ டெவலப்மெண்ட்டாக இருந்தாலுமே அது நெகட்டிவ் இம்பேக்டை தான் கொண்டு வரும். அந்த மாதிரி சில விஷயங்கள் வெஸ்டர்ன் சைட் ஆஃப் த வேர்ல்ட்லேருந்து ஈஸ்டர்ன் சைட் ஆஃப் த வேர்ல்டு வரைக்கும் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம கண் கூட பார்க்குறோம். ஃப்ளட்டாக இருக்கட்டும், இல்லை ஈவன் வறட்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ட்ரவுட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அஃபெக்ட் பண்ணியிருக்கு, இந்த டெவலப்மெண்ட்டுங்கிற விஷயம் அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃப்யூச்சரில் இது இப்படியே தான் இருக்குமா, இல்லை ஏதாவது பண்ணி கம்மியாக்க முடியுமா நம்மளால் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்தியாவிலேருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஸோ இந்தியாவில் இப்போது பெஞ்சிக்கிட்டு இருக்க மழை, எஸ்பெஷலி நீங்கள் பெங்களூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த வீடு அது பெரிய பங்களா வீடாக இருக்கலாம், வில்லாவாக இருக்கலாம், இல்லை அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். எந்த இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் த கன்ஸ்ட்ரக்ஷன் டைப், எந்த மாதிரியாக வேணாலும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கலாம். ஆனால் எல்லாமே மோஸ்ட்லி தண்ணிக்கு கீழே தான் இருக்குது சில ரீஜியனில். ஸோ இது ஒரு மேஜராக மழை பெய்யுறது அப்படிங்கிறதும் ஒரு ரீசனாக இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிறதும் ரீசனாக இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்கிற மொழியை. அங்கே இருக்கிற லேண்டுக்கு, அங்கே இருக்கிற பாப்புலேஷனுக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே, அந்த நம்பர் ஆஃப் பில்டிங்ஸ் உண்மையாலுமே அவ்வளோ அதிகமாக இருக்கலாமா அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவில் நம்ம நிறைய நேரத்தில் யோசிக்கிறது கிடையாது. ஸோ இது எல்லாமே தான் அந்த டெவலப்மெண்ட்டு நம்ம நினச்சி பண்ணிக்கிட்டே இருந்து கடைசியில் இப்போ ஈவன் தண்ணி அங்கே தேங்கி நின்னா கூட அது வெளியில் போகிறதுக்கு ஒரு ப்ராப்பரான ஃபெசிலிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு மெயின் காரணமாகவுமே இருக்குது இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்ததுக்கு. அதே மாதிரி இந்த ஃப்ளட் அப்படிங்கிறது இந்தியாவில் மட்டும்தான் நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் ரீசெண்ட் டேஸில் இல்லை. ஸோ பாகிஸ்தானில் நம்மளுக்கே கண் கூட நம்ம பார்த்துருந்துருப்போம். ஸோ நினச்சி கூட பார்க்கவே முடியாத ஃப்ளட்டு தான் ஆக்சுவலாக பாகிஸ்தானில் இப்போ ரீசெண்டாக நடந்தது. நிறைய பேர் வீடு இழந்துட்டாங்க. நிறைய லட்சக்கணக்கான பீப்புள் வீடு இழந்துட்டாங்க. அதே மாதிரி 1000க்கு மேலே பீப்புள் இறந்து போயிட்டாங்க இந்த ஃப்ளட்டுனால. ஸோ இது எல்லாமே வெறும் டெவலப்மெண்ட் இஷ்யூஸ் தானா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எஸ்பெஷலி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இஷ்யூஸ் தானா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. நம்ம நினச்சி கூட பார்க்கவே முடியாத அளவுக்கு கிளைமேட்டிக் சேஞ்ச் அப்படிங்கிறத நம்ம தான் ஆக்சுவலாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இதை இன்ஃபேக்ட் கிளைமேட்டிக் சேஞ்ச் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இது வெறும் மழை பெய்யறது, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வெள்ளம் வர்றது, இதை மட்டுமே பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது மட்டும்தான் நம்மளை சுற்றி நடக்குது. இந்தியாவில் நம்ம இருக்கோன்னா நம்மளை சுற்றி இது மட்டும்தான் நடக்குது. ஸோ இது மட்டும்தான் நம்ம மேஜராக பேசுகிறோம். பட் இன்னொரு சைட் ஆஃப் த வேர்ல்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அங்கே நினச்சே பார்க்க முடியாத வேற ஒரு ப்ராப்ளம். ஸோ வெஸ்டர்ன் யூரோப், எஸ்பெஷலி வெஸ்டர்ன் சைட் ஆஃப் யூரோப், ஜெர்மனியாக இருக்கட்டும், நெதர்லாண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹங்கேரியாக இருக்கட்டும், சென்ட்ரல் யூரோப்பாக இருக்கட்டும், இங்கே எல்லாமே தண்ணி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக தான் உண்மையாலுமே மாறிடுச்சு. ஏன்னா நார்மலாக எப்போவுமே இருக்கிற டெம்பரேச்சரை விட அதிகமான ஹீட் வேவ் அதிகமான டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகி அங்கே தண்ணி, அதாவது வற்றாத நதி அப்படின்னு சொல்லி இருக்கிற சில ரிவர்ஸ் கூட காஞ்சி போய் அங்கே இருக்கிற ஃபிஷ், அதில் இருக்கிற மீன் எல்லாமே இறந்து போகிற அளவுக்கு சுச்சுவேஷன் தான் வந்திருக்கு. அதனால எக்கானாமிக்கலாகவும் நிறையாவே அடி வாங்கியிருக்குன்னு தான் உண்மையாலுமே தெரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக்கலாக இந்த மாதிரி தண்ணி ஒரு பக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளோட இந்தியா, பாகிஸ்தான் இந்த மாதிரி இடத்துலலாம் தண்ணி அதிகமாக இருக்கனால ப்ராப்ளம். ஸோ அது நம்மளுக்கு என்னென்ன ப்ராப்ளம்னு கண் கூட நம்ம பார்க்குறோம். இங்கே தண்ணி இல்லவே இல்லைங்கும் போது எதெல்லாம் இன்டைரக்டாக அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா க்ராப்ஸுமே கம்ப்ளீட்டாகவே வளர்றதே கிடையாது. எப்படி இங்கே தண்ணி அதிகமாக இருக்கும்போது எல்லா க்ராப்ஸும் அழிஞ்சு போச்சோ, அதே மாதிரி தண்ணி இல்லவே இல்லைங்கிறதுனால எல்லா க்ராப்ஸுமே எதுவுமே வரவே இல்லவே இல்லை. எஸ்பெஷலி கிரெயின்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்பவே பாதிப்பாக இருந்திருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா, இன்டைரக்ட்லி நம்ம சாப்பிட்ற பொருள் உலகம் ஃபுல்லாகவே பற்றாக்குறையினால ப்ரைஸ் நினச்சி கூட பார்க்கவே முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்குது. இது ஒரு மெயின் பிரச்சனையாக இருக்குது. இன்னொரு ப்ராப்ளம் யூரோப்பில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, எனர்ஜி. ஸோ நார்மலாக நம்ம எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு அந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. எல்லா இடத்துலையுமே இந்த ப்ராப்ளமும் இருக்குது. பெட்ரோல் விலை அதிகமாகுது, இல்லை டீசல் விலை அதிகமாகுது. இந்த மாதிரி எனர்ஜி, எஸ்பெஷலி வீட்டுக்கு வர கரண்ட் ரொம்ப அதிகமாகுது விலை. இது எல்லாமே நம்ம சொல்கிறோம். ஆனால் ஹிஸ்டாரிக்கலி நினச்சி கூட பார்க்கவே முடியாத அளவுக்கு 500 வருஷத்துக்கு முன்னாடி தான் யூரோப்பில் இந்த அளவுக்கு ஒரு வறட்சி வந்திருக்கு. 500 வருஷமாக இந்த அளவுக்கு மோசமாக இருந்ததே கிடையாது.
ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா நிறைய இடத்துல தண்ணி வந்து இல்லாததுனால அந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் தண்ணியிலேருந்து எடுக்கிற கரண்ட் வந்து அந்த பாசிபிலிட்டி வந்து கிடையாது. நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு வந்து கூலண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு தண்ணி கிடையாது. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஆகும்போது எனர்ஜியோட ப்ரைஸு நினச்சே பார்க்கவே முடியாத அளவுக்கு மாறிடுச்சு யூரோப்பில். எஸ்பெஷலி வந்துட்டு நீங்கள் போன மாதத்துக்கு வந்து 500 கட்டியிருக்கீங்கன்னா அப்படியே டபுள், நீங்கள் நினைக்கவே முடியாத அளவுக்கு ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு வீட்டுக்கு கட்டுற கரண்ட் பில்லே. இது மட்டும் தான் ப்ராப்ளமான்னு கேட்டால் இது வந்து நெவர் எண்டிங் ப்ராப்ளம்ங்கிற அளவுக்கு இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. இது கேள்விப்பட்டிருப்போம் ஒரு சில பார்ட் ஆஃப் த வேர்ல்டில் வந்து எஸ்பெஷலி நம்ம இந்தியாலையுமே வந்து ஒரு பர்டிகுலர் டைம்லேருந்து பர்டிகுலர் டைம் வரைக்கும் தான் தண்ணி வரும் அப்படிங்கிறது. பட் யூரோப் மாதிரி இருக்கிற கண்ட்ரீஸில் ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லைங்கிறது தான் உண்மையானது. ஆனால் இப்போது இந்த வறட்சி வந்ததுனால சில பார்ட்ஸ் ஆஃப் த யூரோப்பில் காலையில் இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் தான் தண்ணி வரும், சாயந்தரம் இந்த டைம் டு இந்த டைம் மட்டும் தான் தண்ணி வரும் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளிசிட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த விதமான டிஃப்ரென்ஸும் எனக்கு வந்து உண்மையாலுமே தெரியல. ஒரு டெவலப்ட் கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, டெவலப்பிங் கண்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஈவன் எட் டு டெவலப் அப்படிங்கிற கண்ட்ரியாக இருந்தாலுமே இந்த எல்லா கண்ட்ரியுமே நேச்சருங்கிற ஒரு விஷயத்தை அஃபெக்ட் பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே அட் த எண்ட் ஆஃப் த டே ஒரு ப்ராப்ளம்குள்ளே தான் போய் மாட்டிக்குவோம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது எதனால ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த ரீசன் இது எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர், நினச்சி கூட பார்க்கவே முடியாத அளவுக்கு ஹீட் ஒரு பக்கம், நினச்சி கூட பார்க்கவே முடியாத அளவுக்கு ரெயின், மான்சூன் ரெயின், இந்த மாதிரி ஃப்ளட், இதெல்லாம் வந்து இன்னொரு பக்கம். எதனால இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிளைமேட்டிக் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு ரீசன் தான். அது நம்ம மேஜராக பண்ணின விஷயம்தான். ஸோ எதனால இது வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்த லாஸ்ட் ஒரு 100 இயர்ஸ்க்கு கிட்டத்தட்ட 100 இயர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறையா நம்ம வந்து வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறதோ இல்லை நிறையா நம்ம வந்து ஃபாசில் ஃபியூவல் யூஸ் பண்ணுறதுனாலையோ க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் வந்து நம்ம எமிட் பண்ணுறோம். அது என்ன ஆகுதுன்னா நார்மலாக நம்மளோட ஏர்த்தை வந்து எந்த டெம்பரேச்சரில் வந்து வச்சுருக்கணுமோ அதை விட அதிகமாக டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் ஆக்கிக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது 1.2 டிகிரி செல்சியஸ். இதுதான் வந்து நார்மலாக இப்போது இந்த கடைசி 60-70 வருஷத்தில் நம்ம இன்க்ரீஸ் பண்ண டெம்பரேச்சர், நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்க்ரீஸ் பண்ண டெம்பரேச்சர் வந்து 1.2 டிகிரி செல்சியஸ். அதுக்கே வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு நம்மளை சுற்றி. ஆனால் இப்போ வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா எவ்ரி 10 இயர்ஸ் ஒரு டெக்கேடுக்கும் 0.2 டிகிரி செல்சியஸ் வந்து திருப்பி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அது வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ரொம்ப ரேப்பிடாகவும் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு அந்த எல்லா ஐஸ் கிளேஷியர்னு சொல்லுவோம்ல, அங்கே வந்து ஐஸ் வந்து உருக எல்லா இடத்துலையும் தண்ணி வந்து ரொம்பவே அஃப்கோர்ஸ் கிளேஷியர் உருகும் போது தண்ணி எல்லா இடத்துலையுமே ரொம்ப அதிகமான அந்த லெவல் வந்து ரொம்ப அதிகமாகிடும். ஸோ அது வந்து நிறைய ப்ராப்ளம்ஸையும் கொண்டு வந்துடும். ஸோ இப்படி இருக்கும்போது எஸ்பெஷலி இந்த 0.2 டிகிரி எவ்ரி 10 இயர்ஸ்க்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குன்னா அதோட இம்பேக்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட சயின்டிஸ்ட் அவங்களோட சைட்லேருந்து பார்க்குறோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் தான். நம்ம நினச்சி கூட பார்க்கவே முடியாத ரெக்கார்ட் ஹை ரெயினோ ரெக்கார்ட் ஹை ஹீட் வேவோ இனி கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து அன்லெஸ் நம்ம இந்த க்ரீன் ஹவுஸ் எஃபெக்டை அட்லீஸ்ட் இது வந்து இமீடியட்டாக 50 வருஷம் 100 வருஷமாக நம்ம க்ரியேட் பண்ண பிரச்சனையை இமீடியட்டாக அது ஜீரோ இல்லை நான் வந்து டெம்பரேச்சரை ரெடியூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது நம்ம பண்ண முடியாது. அப்படிங்கிற பட்சத்துலையும் ஆஸ் அன் இண்டிவிஜுவலாக இன்கேஸ் நீங்கள் வந்து பக்கத்தில் எங்கேயாவது போகிறீங்க இல்லை வந்து கடைக்கு வந்து போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வண்டியோ இல்லை காரோ யூஸ் பண்ணாமல் வந்து உங்களோட சைக்கிளோ இல்லை நடந்தோ போகிறீங்க அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு குட்டி கான்ட்ரிபியூஷன் தான் அது. அதே மாதிரி மரம் அப்படிங்கிறது இந்த ஹீட் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம்ல தேவையில்லாத ரொம்ப ரொம்ப அதிகமான ஹீட் அதை வந்து மரம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நேச்சரை வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ண இந்த இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சமாவது நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஈவன் நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்ம காப்பாற்றி வைக்கிறோம் அப்படிங்கிற பொய்யெல்லாம் கிடையாது. நம்மளோட ஜென்ரேஷனுக்கே வந்து இது ரொம்ப ஆபத்தாக தான் வந்து முடியுது. அதனால வந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கோட பார்க்கலாம். பாய்.